Hi friends, welcome back to Fero Talks. Today நம்ம பார்க்க போகிறது ஒரு அன்பாக்ஸ் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு சொன்னால் இது ஒரு செம சூப்பரான ஒரு கிஃப்ட். இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். இது அமேசான், மீஷோ எல்லாத்துலேயுமே இருக்குது. இது பர்த்டே, வெட்டிங் ஆனிவர்சரி எல்லாமே கொடுக்க செமையாக இருக்கும். கூடவே நம்ம பெட்ரூமு அப்புறம் ஹால் எல்லாத்துலேயுமே வைக்கவும் நல்லா இருக்கும். வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 440 rupees. வாங்க இப்போ என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஆர்டர் பண்ணது இதுதான், ஃபோட்டோ ஃப்ரேம். எல்இடி லைட்டோட கூடிய ஃபோட்டோ ஃப்ரேம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எவ்வளவு கிளாஸியாக இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமோட ஓவர் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் ஃபோட்டோ ஃப்ரேமோட ஓவர் லுக். இந்த மாதிரி தான் இருக்குது. இதை சார்ஜ் பண்ணக்கு இதில் ஒரு கேபிளும் கொடுத்துருக்காங்க. இதிலே பேக்லேயே கொடுத்துருக்காங்க மேனுவல் எப்படி அதோட லாக் எடுக்கணும், அப்புறம் ஃபோட்டோஸ் எப்படி சேஞ்ச் பண்ணி வைக்கணும், அப்புறம் யூஎஸ்பி எப்படி கனெக்ட் பண்ணணும், அப்புறம் பட்டன் கண்ட்ரோல் எல்இடி லைட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பேட்ரியை நம்ம இதெல்லாம் ஃபிட் பண்ணலாம். அப்புறம் ஃபோட்டோ வச்ச பிறகு மிரரில் எப்படி லைட்டு தெரியும் அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேக்கில் கேபிள் கனெக்ட் பண்ணவும் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் கேபிள் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபோட்டோ எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். 2 அட்ஜஸ்டபிள் பின் கொடுத்துருப்பாங்க. அதை லைட்டாக நீக்கும்போது பேக்கில் இருக்க அந்த ஓவல் ஷேப்பில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி அதில் ஃபோட்டோ செட் பண்ணலாம். இது பேப்பரில் தான் ஃபோட்டோ பண்ணியிருக்காங்க. நமக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பின் கொடுத்துருக்காங்க. அதை லாக் பண்ணிவிட்டு அப்புறம் இருக்க 2 பின்னையும் லாக் பண்ணி ஃபோட்டோ ஃபிட் பண்ணிடலாம். இன்றைக்கி லைட்டுக்கு நான் நார்மல் கிளாக்கில் உள்ள அந்த பேட்ரி தான் போட்டிருக்கேன். பேட்ரியெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரண்டில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு லைட் இப்போ ஆன் ஆயிரும். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இந்த மாதிரி கிஃப்ட் நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.